வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்றைக்கி மீண்டும் சனிபம் சேனலில் வந்து எம்எஃப் டிராக்டருங்க. எம்எஃப்ல வந்து 1035 டிஐங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துருன்னு விவசாயி சொல்லியிருக்காரு. அதனுடைய முழு விவரத்தையும் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்த்துடலாம். மீண்டும் சனிபம் சேனலில் வந்து இன்றைக்கி தான் முதன் முறையாக பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சனிபம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் ஒரு அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவில் ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்க்க முடியும். இந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த எம்எஃப் 1035 டிஐ டிராக்டரு மாடல் ஆஃப் தி இயர்னு பார்க்கும்போது 2017 மாடலுங்க. நல்ல குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஒரே ஒரு ஓனர் தானுங்க. வண்டி வந்து ஒசூர் நம்பருங்க. ஒரிஜினல் பெயிண்ட் வந்து எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட்டாக கிடையாது. அதேமாதிரி இந்த வண்டி வந்து ஹெச்பி அப்படின்னு பார்க்கும்போது 40 ஹெச்பிங்க. உங்களுக்கு டாப்பு இல்லைங்க, பம்பர் பெட்டோக்கு இருக்குதுங்க. பிடிஓ அதே மாதிரி 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓங்க. ஆர்டினரி ஸ்டேரிங்கு, உங்களுக்கு ஆயில் பிரேக் வந்துடுங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், இந்த விவசாயி நம்பரு எல்லாம் தெளிவாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் ஃபுல்லுமே ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே தெளிவாக கொடுத்துருப்பேன். தேவைக்குறீங்க நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு கூட நேரில் போய் பேசி வாங்கிக்கலாம். 4 டயருமே வந்து ஒரு 40% இருக்குங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரியிலே தான் இருக்குதுங்க. 2200 ஹவர்ஸ் தான் ஓடிக்குதுங்க. ஒரிஜினல் ரன்னிங் ஹவர்ஸ் இவ்வளோ தானுங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசி வாங்கிக்கலாம். கேட்கக்கூடிய ரேட்டு 3.5 லட்ச ரூபா கேட்குறாருங்க. 3,50,000 ரூபா. கட்டாயமாக ரேட்டு அனுசரித்து கொடுப்பாருங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசுங்க. அதேமாதிரி வந்து இந்த வண்டி வந்துட்டுங்க உங்களுக்கு வந்து நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. 40 ஹெச்பியில் இருக்கிறனால 36 பிளேட் ரொட்டேட்டரு, 5/9 டெய்லரு எல்லாமே இதில் ஓட்டிக்கலாங்க. மேசிஸ் ஃபர்கூசனாவே தெரியும், அதிக மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. அதே சமயத்தில் இழுவைத்திறனில் வந்து எந்த வகையிலையும் குறைச்சலாக இருக்காதுங்க. நல்ல இழுவைத்திறனும் கொண்ட வண்டி தான். மைலேஜ் தரதுனால இழுவைத்திறன் இருக்காது நீங்கள் எந்த விவசாயம் நினச்சிட வேண்டாம். இழுவைத்திறனும் அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல மைலேஜ் சூப்பராக இருக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு பேசுங்க. கட்டாயமாக ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துடலாம் தான் இந்த விவசாயி சொல்லியிருக்காரு. இரவு நேரங்களில் விவசாயிகளுக்கு யாருக்குமே கால் பண்ணாதீங்க. காலையில் 8 to இரவு 8 மணி வரைக்கும் மட்டும் கால் பண்ணுங்கள். பகல் நேரத்தில் எதுனாலும் ஃபுட் கேட்டுக்குங்க. நைட் கால் பண்ணாதீங்க. நன்றி நேயர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம்.